சார் குட் ஈவினிங் சார். குட் ஈவினிங் டு ஆல். சார் இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மாடம்பாக்கம் லொக்கேஷன் இருக்க ஆர்வி நகர் பற்றி தான் சார் பார்க்க போகிறோம். ஃப்ளாட் நம்பர் வந்து பார்த்தோன்னா 29. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம குடுவாஞ்சேரி போகிற ரோடு சார். அப்படியே இது வந்து பார்த்தீங்கன்னா ஆதனூர் ரோடு சார். இது வந்து ஆதனூர் போகிற ரோடு. இப்போது இங்கே வந்து குடுவாஞ்சேரிலேருந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த ரோட்டில் தான் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் குத்து இருக்குது சார் லெஃப்ட் சைடில். இந்த போலீஸ் குத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி ஆப்போசிட்டில் இருக்கிற ரோடு சார் நம்ம ப்ராப்பர்ட்டி போகிற ரோடு. அதாவது இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரோடு சார். அதாவது குமார் மெஸ் இருக்கும். இப்போ இந்த மெஸ்லேருந்து பார்த்தா ஸ்ட்ரைட்டாக போகிறோம் சார் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு. அதான் சார் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழி. அதான் சார் நம்ம ப்ராப்பர்ட்டி எப்படி போகலாம் பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்தோம் அப்படின்னா லாஸ்ட்டு சார். லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரைட் கட் பண்ணுற மாதிரி இருக்குது சார். அதாவது ஆர்வி நகர் உள்ளே போது பார்த்தீங்களா, இது வரைக்கும் பாருங்கள் சார். ஆர்வி நகர் பைக் வந்து பார்த்தீங்களா, இது ஆர்வி நகரில் உள்ளே போகிற மாதிரி இருக்குது சார் ப்ராப்பர்ட்டிக்கு. இப்போ பார்த்தீங்களா இதான் சார் ரோடு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்கு சார். சைடில் வந்து காவா போட்டுட்ருக்காங்க. அந்த ஒர்க் நடந்துகிட்ருக்கு சார் இப்போது. சார் இப்போ ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழி சார். ஆர்வி நகர் ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழி பாருங்கள் சார். ஸ்ட்ரெயிட்டாக வந்து லெஃப்ட்டு சார். லெஃப்ட்டு போயிட்டு ஒரு ரைட்டு சார். அது லெஃப்ட்டு சார். அதாவது க்ரீன் கலர் வீட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் லெஃப்ட்டு சார் ரோடு. லெஃப்ட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ப்ராப்பர்ட்டி சார். அதாவது நம்ம காம்பவுண்ட் வால் போட்டு பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் ப்ராப்பர்ட்டி தான் சார் நம்ம ப்ராப்பர்ட்டி. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம வந்த வழி சார் அது. அந்த க்ரீன் கலர் வீடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீட்டுக்கு பேக் சைடு நம்ம ப்ராப்பர்ட்டி சார். அதுதான் நம்ம வந்த வழி சார். இது பாருங்கள். இந்த ஃபென்சிங் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து இந்த வீட்டு அந்த காம்பவுண்ட் வால் முடியுது பார்த்தீங்களா லாஸ்ட்டு. இது லாஸ்ட்டு காம்பவுண்ட் வால் முடியுது பார்த்தீங்களா, அதிலேருந்து அந்த காம்பவுண்ட் வால் முடியுது பாருங்கள் சார். அது வரைக்கும் சார் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி. இது இருக்குது பாருங்கள் நம்ம ப்ராப்பர்ட்டி. ஆப்போசிட்டில் வந்து பார்த்தா வீடு ஒன்று இருக்குது சார். சார் சார் பிளாட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வி நகரில் பிளாட் நம்பர் 29. லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 3139 ஸ்கொயர் ஃபீட் சார். இது அதாவது நார்த்து ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா 40 அடி. சவுத்து வந்து பார்த்தீங்கன்னா 49.8 சார். ஈஸ்ட் வெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 70 சார். இந்த ஃபேஸிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸிங் வரும் சார். அது 23 ஃபீட் ரோடு சார். இந்த ரோடு இருக்குது பார்த்தீங்களா, வந்து 23 ஃபீட் ரோடு சார். இது இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் பண்ணிக்கலாம் சார் நம்ம. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி கரெக்டாக வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தான் சார் வரும். அப்ரூவ்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா DTCP அப்ரூவ்டு. கைட்லைன் வேல்யூ வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1500 சார். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம லோனும் பண்ணிக்கலாம், கேஷும் பண்ணிக்கலாம் சார். ஸோ ப்ராப்பர்ட்டி SRO பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு குடுவாஞ்சேரி தான் சார் வரும். சார் நம்ம வந்த வழி, நம்ம வந்த வழியிலேருந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு வந்து லெஃப்ட்டு சார். லெஃப்ட்டு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம இந்த க்ரீன் கலர் வீடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீட்டுக்கடை பேக் சைடில் வரும் சார் பேரலாம். அது நம்ம வீட்டுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்டு ஒரு ஒயிட் கலர் வீடு இருக்கும் சார். இதுக்கு ஆப்போசிட் இது ரோடு சார் லாஸ்ட்டு. இது வந்து ஆர்வி நகர் 2nd ஸ்ட்ரீட் சார். இது பார்த்தீங்களா. தேங்க்யூ சார். தேங்க்ஸ் டு ஆல்.